வெல்கம் டு சுடு தண்ணி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய்லாம் இல்லாமல் ஒரு ஈஸியான கொத்தமல்லி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதோட இன்க்ரீடியன்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ வாங்க சேர்ந்து சமைக்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் 10 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், அதோட 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரேண்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது நம்ம அரைக்க தான் போகிறோம். இது நல்லா வதக்கிக்கலாம். இதில் இஞ்சிலாம் நம்ம சேர்க்க போகிறதில்ல. நான் ஆல்ரெடி பருப்பு இஞ்சிலாம் வச்சு ஒரு கொத்தமல்லி சட்னி போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா அதையும் செக் பண்ணி பார்க்கலாம். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதில் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழமாக சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதில் புளி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா தக்காளி சேர்த்து வதக்குறதுனால போதுமான புளிப்பை அதுவே தந்துடும். ஸோ தனியாக புளி சேர்க்க வேண்டாம். இதே இது நம்ம தக்காளி சேர்க்கலை அப்படின்னா கண்டிப்பாக புளி சேர்த்துக்கணும். இந்த தக்காளியை நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறமா இதில் 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு கையளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். தண்டோடையே சேர்த்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா வெறும் தண்டு தான் தெரியும். இலையே காணுமே நீங்கள் யோசிக்க வேண்டாம். அது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். சட்னி கூட க்ரீன் கலரில் தான் இருக்கும். இப்போ கொத்தமல்லியோடு சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. அவ்வளோதான். இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா இது ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு தாளிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது, ஏன்னா நல்லா வதக்கி தான் நம்ம பண்ணியிருக்கோம். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தாளிப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சுடு தண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.